So hello friends, welcome to my channel again. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சாம்சங் லேப்டாப் ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் டிஸ்அசம்பிள் பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ இந்த லேப்டாப்பில் என்ன ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா, நம்ம சார்ஜர் ப்ளக்இன் பண்ணிவிட்டு இல்லை நார்மலாக சிஸ்டம் ஆன் பண்ண உடனே சடனாக அது ஆஃப் ஆகிடும். ரொம்ப நேரம் இது வந்து ரன்னிங்கில் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஒன்று ஏதாவது போர்டில் ஷார்ட்டிங் இருக்கும், அப்படி இல்லைன்னா ப்ராசஸர் ஹீட்டிங் கம்ப்ளைண்ட் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் இந்த லேப்டாப் நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்றத வந்து ஃபுல்லாக சர்வீஸ் ப்ரொசீஜரோடு காமிக்க போகிறேன். ஸோ இங்கே பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணோடனே டிஸ்பிளே வந்துடுச்சு, நெக்ஸ்ட்டு உடனே ஆஃப் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. ஸோ இதுதான் இந்த லேப்டாப்பில் இருக்கிற ப்ராப்ளம். திருப்பி ஆன் பண்ணுறேன், இது ஆனே ஆகலை. ஸோ இன்றைக்கி இந்த லேப்டாப் தான் வந்து ரீஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த லேப்டாப் ரீஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்துக்கணுன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தெர்மல் பேஸ்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கிக்கலாம், 200 to 300. நெக்ஸ்ட் வந்து ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் IPA போர்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து இயர்பட்ஸ், இதை வச்சு ப்ராசஸர் மேலே இருக்கிற ஓல்டு தெர்மல் பேஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு சாஃப்ட் ப்ரஷஸ், அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் கிட். இவ்வளோ தான் டூல்ஸ் எடுத்துக்கணும் இதை நான் ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட் எடுத்தோடனே லேப்டாப் நம்ம டிஸ்அசம்பிள் பண்ணுறதுக்கு முன்னாடி பேட்ரிஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். அப்போ தான் வந்து உள்ளே இருக்கிற அந்த லேப்டாப் உள்ளே வந்து கரண்ட் சப்ளைஸ் வந்து இருக்காது. ஸோ நம்ம சர்வீஸ் பண்ணும்போது எந்த ஒரு ஷார்ட்டிங் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினான காம்போனன்ட்ஸ், ஹார்ட் ட்ரைவ்ஸு, நெக்ஸ்ட்டு ரேம்ஸு, அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கணும். ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும், எந்த ஸ்க்ரூஸுமே மிஸ் பண்ணாமல் எல்லா ஸ்க்ரூஸுமே ரிமூவ் பண்ணணும். ஸோ கைஸ், நான் இந்த வீடியோ வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன், அதனால் எல்லா ஸ்க்ரூஸையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட டேமேஜான சிம் கார்ட்ஸு இல்லைனா அது தனியாக கிட்லாம் விற்கிது, இதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அந்த கிட்ஸ் யூஸ் பண்ணி அந்த பேனலை வந்து ஜென்டலாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணிங்கன்னா பேக் பேனல் வந்து கொஞ்சம் ஈஸியாக ரிமூவ் ஆகும். ஸோ இப்போ இந்த பர்டிகுலர் டைமில் நான் வந்து பேனல் ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பேனல் வந்து ரிமூவ் ஆகிடுச்சு கம்ப்ளீட்டாக. நெக்ஸ்ட்டு வந்து அந்த டிவிடி ரைட்டர் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மதர் போர்டில் இருக்கிற ஒயர்ஸு, ஸ்ட்ரிப்ஸ் எல்லாத்தையுமே வந்து சேஃபாக ரிமூவ் பண்ணணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஸ்ட்ரிப்ஸ் பார்த்தீங்கன்னா கீபோர்ட் ஸ்ட்ரிப்ஸ் அண்டு மவுஸ் பேட் ஸ்ட்ரிப், அது ரெண்டுத்தையும் ரிமூவ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு டிஸ்பிளே கேபிளையும் ரிமூவ் பண்ணிட்டேன். டாப் ரைட்டில் இருக்கிறது டிஸ்பிளே கேபிள். நெக்ஸ்ட்டு வந்து மதர் போர்டுக்கான ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் அன்ஸ்க்ரூ பண்ணிவிட்டு போர்டை சேஃபாக வெளியில் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் கம்ப்ளைண்ட் இருக்குது, அதனால் ஃபஸ்ட்டு சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற டைமர் செல்லை ரிமூவ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ப்ராசஸர் மேலேயும் கிராஃபிக்ஸ் கார்டு மேலேயும் ஒரு காப்பர் ஹீட் சிங்க் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, அதையும் ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் கலர் தெர்மல் பேஸ்ட் அப்ளை பண்ணியிருக்காங்க, அது வந்து கம்பேட்டபிளே கிடையாது. ஸோ அது சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ப்ராசஸர் ரிமூவ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு கிராஃபிக்ஸ் கார்டு மேலே இருந்த அந்த ஹீட் சிங்கை வந்து அலுமினியம் ஹீட் சிங்கை ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக போர்டில் இருக்கிற எல்லா டஸ்ட்டையும் ஒரு நார்மலாக ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இயர்பட்ஸ் யூஸ் பண்ணி அந்த IPA யூஸ் பண்ணி அந்த கிராஃபிக்ஸ் கார்டு மேலே இருக்கிற அந்த பழைய தெர்மல் பேஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான கிளாஸ் அண்ட் மெட்டல் சர்ஃபேஸ் மாரி இருக்கும். அது வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும் போது இந்தமாரி IPA நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அது வந்து கிராக் ஆகிடும். அதனால் நார்மலாக லேப்டாப் ஆஃப் ஆனால் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து அந்தமாரி தெர்மல் பேஸ்ட் ரிமூவ் பண்ணுற ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வந்து நான் IPAவில் வாஷ் பண்ண போகிறேன், அதனால் அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து ப்ராசஸ் மேலே இருக்கிற தெர்மல் பேஸ்ட் ரிமூவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த லேப்டாப் பேனலில் வந்து டாப் லெஃப்ட்டில் வந்து பவர் சாக்கெட் கனெக்ட் பண்ணுற போர்டு ஒன்று இருக்குது குட்டியாக. ஸோ அந்த போர்டையும் இப்போ அன்ஸ்க்ரூ பண்ணி ரிமூவ் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் அந்த பவர் கேபிள்ஸும் தனியாக எடுத்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்டை வந்து நான் தின்னர் கிடையாது, IPA யூஸ் பண்ணி இந்த வாட்டி வாஷ் பண்ண போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா என்கிட்ட அந்த ஒரு 100 to 150 ml IPA வந்து கம்ப்ளீட்டாக அந்த ட்ரேயில் வச்சு ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இப்போ வந்து நார்மலாக இதுக்கு முன்னாடி மதர்போர்டு எப்படி க்ளீன் பண்ணுன்ற ப்ரொசீஜர் வந்து வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ இப்போ சாஃப்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணி இந்த மதர்போர்டில் இருக்கிற எல்லா டஸ்ட்டையும் வந்து
ரொம்ப ஜென்டலாக வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்புறமா நெக்ஸ்ட் அந்த ப்ராசஸர் மேலே இருக்கிற அந்த பழைய தெர்மல் பேஸ்ட் வந்து அந்த இயர்பட்ஸ் மூலிமா போகல, அதனால் அந்த ப்ரஷ் யூஸ் பண்ணி அந்த ஐபிஏல க்ளீன் பண்ணிட்டேன். பின்னாடி இந்த லெக்ஸையும் க்ளீன் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த போர்டை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த போர்டை வந்து ஐபிஏல ஒரு 1 டேக்கு வந்து சிப் பண்ணிக்க போகிறேன், டிப் பண்ணி. ஸோ அதுலேருந்து அந்த ஓல்டு லிக்விட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் மூலிமா ஃபில்டர் பண்ணி அந்த ஜிப் கவரில் ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் என்கிட்ட இருந்த அந்த பவர் சாக்கெட் போர்ட், அப்புறம் அந்த பவர் சாக்கெட் போர்ட்லேருந்து மதர் போர்டுக்கு கனெக்ட் ஆகிற அந்த கேபிள்ஸையும் வந்து உள்ளே போட்டுட்டு ஒரு 1 டேக்கு வந்து நான் அதை டிப் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த ப்ராசஸர் அண்டு கிராஃபிக்ஸ் கார்டு மேலே அந்த காப்பர் ஹீட் சிங்க் மேலே இருக்கிற அந்த பழைய தெர்மல் பேஸ்ட் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணால் ஆனால் ரிமூவ் ஆகலை. நெக்ஸ்ட்டு இந்த செக்ஷனில் நான் என்ன பண்ணேன்னா, இங்கே ஐபிஐ யூஸ் பண்ணலை, வாட்டர் எடுத்துக்கினேன். வாட்டர் யூஸ் பண்ணி ப்ரஷ் யூஸ் பண்ணி அந்த பழைய தெர்மல் பேஸ்ட் வந்து ரிமூவ் பண்ணான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த காப்பர் மேலே அந்த தெர்மல் பேஸ்ட் எதுவுமே ரிமூவ் ஆகலை. அதனால் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டிட்டர்ஜென்ட் சோப் எடுத்துக்கினேன். ஸோ அந்த டிட்டர்ஜென்ட் சோப்பையும் ப்ரஷ்ஷையும் யூஸ் பண்ணிவிட்டு அந்த பழைய தெர்மல் பேஸ்ட் எல்லாத்தையும் க்ளீனாக ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா டிட்டர்ஜென்ட் சோப் யூஸ் பண்ணி நம்ம வந்து இது வாஷ் பண்ணதும் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து லேப்டாப் ரொம்ப நாள் சர்வீஸ் பண்ணாமல் வச்சுருந்தா அந்த காப்பர் டியூப்ஸ்னால பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பிளாக்கிஷாக கார்பன் படிஞ்சிருக்கும். அதையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி டிட்டர்ஜென்ட் சோப் வச்சு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சாண்ட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ணி அதை ஒரு வாட்டர் டிப் கண்டெய்னரில் வந்து க்ளீன் பண்ணிங்கனாலே அது வந்து பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மற்ற குட்டி குட்டி காம்பனன்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து காம்பனன்ட்ஸ் கிடையாது, பார்ட்ஸ், அந்த பிளாஸ்டிக் பார்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டேன் வாட்டரில். நெக்ஸ்ட்டு இதை வந்து வெயிலில் காய வைக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்திங்கன்னா சிபியூ ஃபேன் ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் மோட்டார். ஸோ இதை வந்து நான் வாட்டரில் டிப் பண்ணேன்னா அந்த மோட்டார் வந்து டேமேஜஸ் ஆகிடும். அதனால் ப்ரஷ்ஷில் லைட்டாக வாட்டர் டிப் பண்ணி அதோடய ஃபின்ஸை மட்டும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம வாட்டரில் வாஷ் பண்ண எல்லா காம்பனன்ட்ஸையும் வெயிலில் காய வச்சிடலாம். அந்த லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா கீபோர்ட்ஸ் எல்லாமே வந்து பிளாஸ்டிக் மோல்ட்ஸ் வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. கீபோர்டும் ஒரு டைப் ஆஃப் ஃபால்ட் இருந்துச்சு, கீஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் மோஸ்ட்டாக அந்த கீபோர்ட்ஸ் எல்லாம் சர்வீஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரேரு, பெரிய பெரிய சர்வீஸ் சென்டரில் தான் பண்ணுவாங்க. பிகாஸ் அந்த பிளாஸ்டிக் மோல்ட்ஸ் எல்லாமே ஒன்ஸ் பிரேக் ஆகிட்டுனா திரும்ப ஃபிக்ஸ் பண்ணுறது கஷ்டம். ஸோ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கணும், இதை ரிப்பேர் பண்ணுற ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகுதுன்றதுக்காக அந்த பிளாஸ்டிக் மோல்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் உடச்சிட்டேன். ஸோ இவ்வளோ தூரம் நான் லேப்டாப் டிஸ்அசம்பிள் பண்ணுறப்போ ரொம்ப டிஃபிகல்ட்டான பார்ட்டே எனக்கு இது தான். அந்த எல்லா மோல்டிங்ஸையும் பிரேக் பண்ணிவிட்டு அந்த கீபோர்ட்ஸ் வந்து வெளியில் ரிமூவ் பண்ணுறது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த வீடியோ ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பாருங்கள் அந்த பிளாஸ்டிக் மோல்டு மட்டும் ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் மோல்ட்ஸ் எல்லாத்தையுமே நைஃப் வச்சு கட் பண்ணி தான் வெளியில் எடுத்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த கார்னர் அந்த எல்லா பிளாஸ்டிக் மோல்ட்ஸும் பிரேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அந்த பேக் பேனல் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கீபோர்ட் மேலேயும் அந்தமாதிரி பிளாஸ்டிக் மோல்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த மோல்ட்ஸ் எதுவுமே வந்து நான் வெளியில் டிஸ்போஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் சேஃபாக வச்சுக்கினேன். பிகாஸ் சால்ட்ரிங் அயன் யூஸ் பண்ணி திரும்பி அதை வந்து மோல்டிங் கொடுக்கறதுக்காக.
நெக்ஸ்ட் அது வந்து லேப்டாப்போட இன்பில்ட் கீபோர்ட்லேயும் நிறைய பிளாஸ்டிக் மோல்ஸ் இருந்துச்சு. அதையும் வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் அண்ட் அப்புறம் டேமேஜ்டு சிம் கார்டு யூஸ் பண்ணி எல்லா மோல்ஸும் பிரேக் பண்ணிவிட்டு இப்போ கீபோர்டு வந்து வெளியில் எடுக்க போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா மோல்ஸும் பிரேக் பண்ணிவிட்டு கீபோர்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியில் எடுத்தாச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இன்பில்ட்டாக வர கீபோர்ட்ஸ் வந்து சீக்கிரமாக டேமேஜ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்பவே கம்மி. அதனால் அந்த கீபோர்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி ஐபி யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ட்ரை வாஷ் கொடுத்தா அந்த கீபோர்டு வந்து மோஸ்ட்டாக ரீஸ்டோர் ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கீபோர்டில் அந்த டஸ்ட் எல்லாத்தையும் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஐபிஏ லிக்விட் யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி அந்த கீபோர்ட் கார்னர்ஸில் இருக்கிற டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக எனக்கு வந்து பண்ணி முடிக்கிறதுக்கு 2.5 hours ஆச்சு. நான் அதை வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் பண்ணி உங்களுக்கு 17 minutesல கொண்டு வந்திருக்கேன். ஃபுல் வீடியோ வேணும்னா கூட நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். அதை வேணால் நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வீட்லேயே உங்கள் லேப்டாப்ஸ் வந்து சரி பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த கீபோர்ட் ஸ்ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா அதுவும் கார்பன் படிஞ்சிருக்கும். அதையும் ப்ரஷ் யூஸ் பண்ணி ஐபி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டேன். ஸோ இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. போர்டு ஒரு நாள் ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பின்னாடி ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு இருக்குது. அந்த கிராஃபிக்ஸ் கார்டு மேலே லைட்டாக தின்னரில் க்ளீன் பண்ணிவிட்டு என்கிட்ட தெர்மல் பேஸ்ட் ஒன்று இருந்துச்சு. அந்த தெர்மல் பேஸ்ட் வந்து அதுக்கு மேலே அப்ளை பண்ணி அது மேலே அந்த மெட்டல் ஹீட் சிங்கை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்தமாதிரி தெர்மல் பேஸ்ட் அப்ளை பண்ணும்போது அதிகமாக அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா சைடில் இருக்கிற காம்பனன்ட்ஸ் எல்லாமே கவர் ஆகிடும். அது ஷார்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். நெக்ஸ்ட் அதேமாரி பார்த்திங்கன்னா இந்த மதர் போர்டில் நம்ம மடித்து வச்ச ப்ராசஸர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ப்ராசஸர் ஃபிக்ஸ் பண்ணும்போது அதோடய ஸ்லாட்டில் கரெக்டாக அந்த பின்ஸ் எல்லாம் ப்ளேஸ் ஆகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ ப்ராசஸரையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பக்கத்தில் இந்த கிராஃபிக்ஸ் கார்டு மேலேயும் தெர்மல் பேஸ்ட் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து காப்பர் ஹீட் சிங்க் பேஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் முடிக்கிட்டேன். இதில் வந்து நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்துட்டு டைட் பண்ணக்கூடாது. டைட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்க்ரூ த்ரெட்ஸ் எல்லாமே உடஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே எடுத்துக்கினா அதுக்கு மேலே அந்த பேக் பேனல் கீபோர்டு வந்து நான் பிளாஸ்டிக் மோல்ட் போட்டு கவர் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுட்டேஜ் காமிக்கல. ஸோ இப்போ அந்த கீபோர்ட் பேனலை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வைஃபை அடாப்டர்ஸ் அதுக்கான ஒயர்ஸ் அப்புறமா ஸ்பீக்கர்ஸ் அந்த ஒயர்ஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து மதர் போர்ட் ப்ளேஸ் பண்ணுறேன். மதர் போர்ட் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கான ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் வந்து போட்டு போர்டை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். போர்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா க்ளீனாக இருக்கும். ஐபிஎல்ல நீங்கள் டிப் பண்ணி வச்சுருந்தீங்கனாலே அதில் இருக்கிற எலக்ட்ரிக் ஷார்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா போர்ட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த கீபேட் ஸ்ட்ரிப்பு, லேப்டாப்போட மவுஸ் பேட் ஸ்ட்ரிப், கீபோர்ட் ஸ்ட்ரிப், அப்புறம் வந்து டிவிடி ரைட்டர் போர்ட்டு, அப்புறம் மற்ற பவர் சாக்கெட் கனெக்டர்ஸ் எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மவுஸ் பேடோட ஸ்ட்ரிப்பை வந்து கனெக்ட் பண்ண வந்துட்டு அதனால் திரும்பி போர்டு ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்பி ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து டிஸ்பிளே கனெக்டர் போர்ட்டில் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் மாட்டின்னு இருந்துச்சு. அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு டிஸ்பிளே கனெக்டரையும் அதில் நான் கனெக்ட் பண்ணிக்க போகிறேன். இப்போ போடுறது வந்து மவுஸ் பேடோட ஸ்ட்ரிப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்பிளே கனெக்டர் அந்த போர்ட்டில் டிஸ்பிளே கனெக்டர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிவிடி ரைட்டர். இங்கே பார்த்தீங்கன்னா வைஃபை அடாப்டர் வந்து ப்ளக்இன் பண்ணிகிட்ருக்கேன். அதை ஸ்க்ரூ பண்ணிவிட்டு அந்த வைஃபைக்கான ஒயர்ஸ் எல்லாத்தையும் ஆக்சிலரி கேபிள் இன்னொன்று வந்து கிரவுண்ட் கேபிள் ரெண்டுத்தையுமே கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பவர் சாக்கெட்லேருந்து மதர் போர்டுக்கு கனெக்ட் ஆகிற அந்த பவர் கேபிள் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து சிபியூ ஃபேனை வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். சிபியூ ஃபேனை என்ன பண்ணணுன்னா அந்த ப்ராசஸர் கிராஃபிக்ஸ் கார்ட்லேருந்து ஜென்ரேட் ஆகிற ஹீட்ஸ் எல்லாத்தையுமே காப்பர் வழியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வெளியில் எக்ஸ்பெல் பண்ணோம் சிபியூ ஃபேன். நெக்ஸ்ட் இந்த ரேம் ஸ்லாட் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து என்கிட்ட இருக்கிற 4GB ரேம் அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு நான் என்னோடய
இன்டீரியர் டெஸ்டிங்காக நான் வந்து பேட்டரி ஃபிக்ஸ் பண்ணி ஆன் பண்ண ட்ரை பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பவர் சாக்கெட் போர்டு லெஃப்ட் டாப்பில் இருக்கிற அந்த போர்டு வந்து ப்ராப்பராக கொஞ்சம் ஃபிக்ஸ் ஆகல, கீஸ் ப்ரெஸ் ஆகல. அதனால் திரும்பி அன்ஸ்க்ரூ பண்ணிவிட்டு திரும்பியும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மதர் போர்ட் மற்ற காம்பனன்ட்ஸ் எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம பேக் பேனலில் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு லேப்டாப் டிஸ்அசம்பிள் பண்ணும்போது தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், ரீஅசம்பிள் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பேக் பேனல் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா போர்டு வந்து லேப்டாப் கம்ப்ளீட்டாக ரீஅசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ வந்து சிடி ரைட்டர், நெக்ஸ்ட்டு ஹார்ட் டிஸ்க்கு, ரேம் எல்லாத்தையுமே போட்டுட்டு லாக் பண்ணிடலாம், ஸ்க்ரூஸ் லாக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸ்டீரியர் ஸ்க்ரூஸையும் போட்டுட்டு பேக் பேனல் கவர் பண்ணிவிட்டு அப்புறமா ரேம் ஸ்லாட் அதையும் வந்து கவர் பண்ணிடுறேன். ஸோ கவர் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேட்டரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு லேப்டாப் ஆன் பண்ணி பார்ப்போம், எப்படி ரன் ஆகுதுன்னு செக் பண்ணலாம். ஸோ பேக் பேனல் கவர் பண்ணியாச்சு, ரேம் ஸ்லாட்டையும் கவர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ பேட்டரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு லேப்டாப் ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ லேப்டாப் வந்து ஆன் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேப்டாப் ஆன் ஆன கொஞ்சம் நேரத்தில் ஆஃப் ஆகி போயிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லேப்டாப் வந்து ரொம்ப நேரம் ஆன் ஆகுது, விண்டோ ஸ்க்ரீனுக்குள்ளே போகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கீபோர்ட் மேலே ஒரு மெட்டல் கவர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு டைப் ஆஃப் க்ளூ வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. என்கிட்ட க்ளூ இல்லை, அதனால் நான் ஒரு நைஃப் வச்சு ஃபோர்ஸ் ப்ரெஷர் கொடுத்து அதை வந்து திருப்பி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா லேப்டாப் வந்து ரொம்ப நேரத்துக்கு ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஹீட்டிங் கம்ப்ளைண்ட், ஆஃப் ஆகிற கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, இது வந்து ரீஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் கீபோர்டில் எல்லாத்தையும் உங்களுக்கு டைப் அடித்து காமிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் பேக் டு பேக் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்த்துக்கினே இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். தேங்க்யூ கைஸ், இன்றைக்கி அவ்வளோதான்.